ஆஸ்மா இளைப்பு நோயை வீட்டில் இருந்த மாதிரியே எப்படி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ஸ்டாப் பண்ண முடியுன்ற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு உலகம் பூரா தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்ற தெரியாமல் நிறைய பேர் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு தவிக்கிறாங்க. ஏன் உயிரிழப்பு வரை ஏற்படுகிறது அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக கண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கொடுமை. அப்போ வீட்டில் நம்ம உடம்புல என்ன நடக்குதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நாமளே வீட்டில் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் எந்த ஒரு நோய்க்காகவும் பயப்பட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படாது. ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம சளி மற்றும் ஆஸ்பான ஒரு பதிவில் கம்ப்ளீட்டாக என்னென்ன உணவுகள் நாம் எடுக்கணும், என்னென்ன உணவுகள் எடுக்கக்கூடாதுன்னு தெளிவான தகவல் கொடுத்துருக்கோம். அதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம். இந்த பகுதியில் பர்டிகுலராக ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு திடீர்னு மூச்சு திணறல், சளி அதிகமாகுது. அப்போ அவங்களுக்கு எப்படி